Krishna Krishna Hare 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 Rama Hare பபிதா மதிச்சு வந்துட்டாங்களா? சரி, ஒரு சின்ன ஒரு கீர்த்தனை பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்ஷும்ருமிலம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிதம் நாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபக தாமாயம் ததா சிவபாதிக. ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே. காந்தா ராதா காந்தா நமசுதே சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே प्रियमानी हरिप्रिय वाचे कल्पतराय कृप सिंधु ये वस पदनाना भावनीये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா பக்தி ரசாமர சிந்துல ரொம்ப அழகான இடத்துல நாம வந்திருக்கிறோம். 2வது அத்தியாயத்துல நம்ம கடைசியா கொஞ்சம் விட்டுருக்கோம். அந்த இதை ஃபில் பண்ணிடலாம். இன்னைக்கு ரொம்ப அழகான இடம் வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எத்தனாவது பக்கம்? 30. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 27. ஹரே கிருஷ்ணா. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 26, 27 கரெக்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டுங்களா? சரி, நானே படிக்கிறேன். அந்த மாதாஜி வந்தாங்கன்னா படிக்கிட்டேன். யாராவது விருப்பம் இருந்தாலும் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, நானே படிச்சிடறேன். ஹரே கிருஷ்ணா. நேத்து நாம வர்ணாச தர்மத்தை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். அதே மாதிரி பக்தி யோகத்துல நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்ன்றதையும் ரொம்ப நம்ம தெளிவா படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த கண்டினியூ பண்ணலாம். பகவான் கிருஷ்ணர் உத்தவருக்கு உபதேசிக்கையில் சமுதாய மற்றும் ஆன்மீக பிரிவுகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவனால் முழுமுறு கடவுளை திருப்திப்படுத்த முடியும் என்று, அவ்வாறு திருப்திப்படுத்துவதின் பயனாக இவ்வாறு திருப்திப்படுத்துவதின் பயனாக மனித சமுதாயம் முழுவதும் தனது தேவைகளை அளவின்றியும் சிரமமின்றியும் பெறும் என்று கூறுகிறார். முழுமுறு கடவுள் அனைத்து உயிர்களையும் காக்கின்றார் என்பதினால் இப்படி கூறுகிறார். சமுதாயம் முழுவதும் தனக்கு கூறிய கடமையை செய்து பகவான் கிருஷ்ணர் உணர்வில் நிலை பெறுமானால் பின்னர் அதில் உள்ள அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார் என்பதில் கொஞ்சமும் ஐயமில்லை. வாழ்க்கை தேவைக்கு அலைய நேரிடவிடில் பூலோகம் வைகுண்ட சொர்க்கமாகிவிடும். அதாவது ஆன்மீகம் உறைவிடமாகிவிடும். கடவுள் ராஜ்யத்திற்கு செல்லாமலே ஸ்ரீமத் பாகவதத்தின் கட்டளைகளை பின்பற்றி பகவான் கிருஷ்ணர் உணர்வை கடமைகளை நிறைவேற்றினால் மனித இனம் முழுவதும் எல்லா வகையான மகிழ்ச்சியும் அடைய முடியும் சொல்றாரு. மகிழ்ச்சி அடையும் சொல்றாரு. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, இந்த வாழ்நாளிலேயே நாம முத்திக்கான வழியை நாம கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட மையப்படுத்தி. அதே வேதங்கள் பாத்தீங்கன்னா முக்கியமா ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்றது பாருங்க. நிறைய சாராம்சம் நம்ம கொடுக்கும். ஸ்ரீமத் பகவத்கீதை நம்ம ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீமத் பகவத்கீதை படிச்சாவே போதும். ஏன்னா 18 புராணங்களையும் உள்ள அடக்கியதுதான் நானும் பொருள் உரையா கொடுத்திருக்கிறேன் பகவான். அது நம்ம ஸ்ரீல பிரபுபாதா நம்ம கொடுக்குற பகவானை பத்தி ரொம்ப அடக்கிருக்கிறார். அது ஸ்ரீமத் பாகவதம் பாத்தீங்கன்னா நம்ம அதை பின்பற்றினாவே போதும். நம்ம நிறைய சாராம்சத்துல நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த வாழ்நாளிலே நம்ம முத்திக்கு அடைய முடியுன்றது நம்ம இதில் படிக்கிறோம். இதே போன்ற கூற்றினை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவருக்கு ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 27ஆம் அத்தியாயம் 49 ஸ்லோகத்தில் அளிக்கிறார். பகவான் கூறுகிறார், அன்பு கூறிய உத்தவா,
எல்லா மனிதர்களும் செயல்பாடுகள் ஈடுபடுகின்றன. அச்செயல்கள் சாஸ்திரங்களில் கூறப்பட்டதாகினும் கூறப்பட்டதாயிருக்கும் அல்லது உலகிற்கு செயல்களுக்கும் இருக்கலாம். இச்செயல்களின் பயனாக அவர்கள் என்னை பகவான் கிருஷ்ணர் உணர்வில் வழிபட்டவரானில் அவர்கள் இம்மையிலும் சரி மகிழ்ச்சி அடைவார் என்று பகவான் கிருஷ்ணரின் கூற்றில் இருந்து கிருஷ்ணர் உணர்வில் செயல்படும் செயல்கள் அனைவருக்கும் அவர்களின் அனைத்து விருப்பங்களையும் எல்லா நிறைவேனும் அளிக்கும் என்றும் நாம் உறுதி கொள்வோம். அப்புறம் அவர் டோர் மூடிடுங்க ப்ளீஸ், டோர் மூடிடுங்க, அப்புறம் பேசுங்க. ஓகே. இவ்வாறு பகவான் கிருஷ்ணர் பக்தி இயக்கமானது ஒருவனை அவன் பிராமணா, சத்திரியனா, வைசியனா, சூத்திரனா, பிரம்மச்சாரியா, இல்லத்தரசனா, இல்ல வனப்பிரசனா அல்லது சன்னியாசியா என்று நிர்ணயிக்கும் தேவையினற்றை நாம் நலம் பயக்கும் இயக்கமாகவும் ஒவ்வொருவரும் அவரவர் இப்பொழுது செய்யும் தொழிலை செய்யட்டும். ஒருவன் கிருஷ்ணர் உணர்வில் பகவான் கிருஷ்ணர் உணர்வில் செய்யும் செயலின் பயனாக பகவான் கிருஷ்ணரை வழிபட்டும் அதுவே முழு சூழ்நிலையும் சமன் செய்வதோடு ஒவ்வொருவரும் இவ்வுலகில் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ வழியும் செய்யும். அதாவது நரத பஞ்சாயத்திலிருந்து பக்தி தொண்டின் ஒழுக்கமுறை விதிகளை பின்வருமாறு விளக்கப்படுகின்றன. இச்செயல்கள் சாஸ்திரங்கள் கூறப்பட்டு முழு கடவுள் திருப்தினை குறிக்கோளாக கொண்டுள்ளனோ அவையே பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதியாக தெய்வீக அதாவது ஆச்சாரிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. ஒருவன் ஒரு தேர்ந்த ஆச்சாரியின் வழிகாட்டுதலின் கீழ் இச்செயல்களை முழு கடவுளுக்கு செய்வதென்றால் பின்னர் அவன் இறைவன் மீதான தூய அன்பினை தொண்டு செய்யும் நிலைக்கு படிப்படியாக உயர்வடைகிறான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. இப்ப நாம 2வது அத்தியாயத்துல நம்ம நிறைய விஷயங்கள், அதாவது பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்லப்பட்டது வர்ணாச தர்மத்தை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். அதே மாதிரி பத்ம புராணத்திலிருந்து சிவபெருமான் பார்வை தாயார் கிட்ட உபநேசம் பண்ணதையும் நம்ம ரொம்ப அழகா இதுல குறிப்பிட்டு காமிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா. அவருக்கு என்னென்ன செயல் வருமோ அதுதான் நமக்கு பாத்தீங்கன்னா வர்ணாச தர்மம் சொல்லப்படுது. அவனுக்கு செய்யற வர்ணாச தர்மத்துக்கு மூலியமாக அவனுடைய கடமையை அவன் செய்யணும், அவனுடைய கட்டுப்பாடையும் செய்யணும். இல்ல இந்த 16ம் தெரிஞ்சுக்கணும்ன்றத சுகோதயசாமி பாத்தீங்கன்னா அவரும் பகவான் ஸ்ரீமத் பாகவத பரிசுத்த மகாராஜுக்கு எப்படி உபதேசிக்கிறார் பாருங்க இல்லைங்களா. அவர் ஒரு பாவம் பண்ணிட்டு அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி அது உடனே அந்த வாழ்நாளிலேயே முத்திக்கான செயலையும் சுகர் ரொம்ப அழகாக நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் மூலியமாக பரிசுத்த மகாராஜாக உபதேசிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நாரத முனி பாத்தீங்கன்னா அதாவது இச்சாதன பக்தியை பற்றி ரொம்ப அழகா ஸ்ரீமத் பாகவத்துல 7ஆம் காண்டத்துல அதாவது முதல் அத்தியாயத்துல 32வது ஸ்லோகத்துல குறிப்பிடுகிறார். அது நாரத முனி அவரும் அந்த இடத்துல ரொம்ப அழகாக நாம இதை பத்தி படிச்சோம் இல்லைங்களா. அதுல என்ன படிச்சோம் பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா அங்கிரீஷ மகாராஜா பத்தி சொல்லப்பட்டிருக்காங்க. அங்கிரீஷ மகாராஜா யாருன்றதையும் நாம நேற்று ரொம்ப அழகா பார்த்தோம். இது 2வது அத்தியாயத்தோட பக்தியின் முதல் நிலையை பத்தி நாம நேற்று படிச்சோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுது பக்தி தொண்டினை ஏற்றுக்கொள்வதற்கு ஒருவருக்கு தேவையான தகுதிகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அதாவது பகவான் செய்யும் பக்தி தொண்டு படிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிங்க. பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் 100 விழுக்காடு ஈடுபாடுடைய மகாத்மாக்களுடன் ஒருவன் கொள்ளும் தொடர்பின் மூலம் கிருஷ்ணர் மீதான ஈடுபாடு சிறிதளவே எய்த பெறுகிறார். ஆனால் அதே நேரம் அவன் பலன் தரும் செயல்களிலும் புலனின்பத்திலும் பெரும் பற்றுடையவனாகவும் பல்வேறு துறவு நெறிகளை மேற்கொள்வதில் விருப்பமற்றவனாகவும் இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒருவன் கிருஷ்ணரிடம் மாறா ஈடுபாடுடையவனாக இருந்தான் என்றால் அவன் பக்தி தொண்டு செய்வதற்கு தகுதியுடையவன் ஆகிறான். தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் காரணமாக கிருஷ்ண உணர்வில் பெறும் ஈடுபாடு நற்பேறு பெறுவதற்கான பிரபுஜி எக்கோ அடிக்குது. ஆமா லைட்டா அடிக்குது மாதாஜி. அங்க நீங்க ஏதாவது ஆன் வச்சிருக்கீங்களா? அதாவது இந்த செட் ஹெட்செட் மூலியமா பேசுனீங்கன்னா எக்கோ அடிக்கும். இல்லைங்க பிரபுஜி, சாதாரணமா தான் பேசுறேன். ஓகே ஓகே. எனக்கு இப்ப இல்ல இப்ப அடிக்கல. தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் காரணமாக கிருஷ்ண உணர்வில் பெறும் ஈடுபாடு நற்பேறு பெறுவதற்கான நன்னிமித்தமாகும். பாக்கியசாலிகளால் மட்டுமே தேர்ந்த குரு மற்றும்
கிருஷ்ணரின் கருணையினால் பக்தி தொண்டின் ஆதாரத்தை பெற முடியும் என்பது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 8 பகவான் கூறுகிறார், அன்பார்ந்த உத்தவனே, கிடைத்தற்கரிய நற்பேற்றினாலேயே சிலர் என் மீது ஈடுபாடுடையோர் ஆகின்றனர். ஒருவன் பலன் தரும் செயல்களில் முற்றிலும் பற்றற்றவனாக இல்லாத போதும் அல்லது பக்தி தொண்டில் முற்றிலும் பற்றுடையவனாக இல்லாத போதும் அது போன்ற தொண்டு விரைவில் பலனளிக்கும் என்று. பக்தர்களை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். உயரிய முதற் பிரிவைச் சேர்ந்த பக்தன் மதிப்புமிக்க சாஸ்திர கல்வியில் தேர்ந்தவனாகவும் அச்சாஸ்திரங்களுக்கேற்ப வாதங்களை முன்வைப்பதில் திறனுடையவனாகவும் ஆவான். அவன் முடிவுகளை மிகச் சிறப்பான முறையில் பொருத்தமுடையதாக அளிக்கின்றான். பக்தி தொண்டின் நெறிமுறைகளை உறுதியான வழியில் தீர்மானிக்க கூடியவனும் ஆவான். கிருஷ்ணருக்கு செய்யும் உன்னத அன்பு தொண்டினை எய்துவதே வாழ்வின் இறுதி லட்சியம் என்பதை நன்கறிவான். மேலும் கிருஷ்ணரே வழிபடுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் உரியவர் என்பதையும் நன்கறிவான். இம்முதல் பிரிவு பக்தன் தேர்ந்த குருவின் பயிற்சியின் கீழ் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றுவதோடு சாஸ்திரங்களில் கூறியுள்ளபடி அவரிடம் மிக்க பணிவுடனும் நடந்து கொள்வான். இவ்வாறு உபதேசிப்பதற்குரிய தகுதியினை முற்றிலும் பெற்று தானே ஆன்மீக குருவாகவும் ஆகிறான். ஆதலினால் முதற் பிரிவை சேர்ந்தவனாக கருதப்படுகிறான். முதற்பிரிவு பக்தன் மேலோரின் கொள்கைகளில் இருந்து ஒருபோதும் மாறுவதில்லை. காரணம் மற்றும் தர்க்கங்களின் மூலம் நன்கு புரிந்து கொள்வதால் சாஸ்திரங்களில் முழு நம்பிக்கையுடையவனும் ஆவான். தர்க்கம் மற்றும் காரணம் என்று நாம் கூறும் பொழுது அது சாஸ்திரங்களின் அடிப்படையில் அமைந்த காரணமும் தர்க்கமும் ஆகும். முதற்பிரிவு பக்தன் காலத்தை வீணை கழிப்பதற்குரிய வறண்ட யூக முறைகளில் ஆர்வம் கொள்வதில்லை. அதாவது பக்தி தொண்டு விஷயத்தில் ஒருவன் முதிர்ந்த வைராகியத்தை பெற்றான் என்றால் அவன் முதற்பிரிவு பக்தனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். 2ஆம் பிரிவு பக்தன் சாஸ்திரங்களின் வலிமையை கொண்டு வாதம் செய்வதில் மிகவும் தேர்ந்தவனாக இருக்க மாட்டான். ஆயினும் தன் குறிக்கோளில் நம்பிக்கையுடையவனாக இருப்பான். இதன் விளக்கம் என்னவென்றால், கிருஷ்ணருக்குரிய பக்தி தொண்டு வழிமுறைகளில் அவன் உறுதியான நம்பிக்கையுடையவனாக இருப்பான். ஆனால் அதே சமயம் கிருஷ்ணரே வழிபாட்டுக்குரிய ஒரே பரம்பொருள் என்னும் தனது முடிவில் எப்போதும் உறுதியாக இருப்பான். 3வது பிரிவைச் சேர்ந்த பக்தன் உறுதியான நம்பிக்கை உடையவனாக இருப்பதில்லை. அவன் சாஸ்திரங்களின் முடிவை அங்கீகரிப்பதும் இல்லை. புதிய பக்தனின் நம்பிக்கை ஒருவனின் வலிமையான வாதங்களினாலோ அல்லது எதிரான முடிவினாலோ மாறக்கூடும். 2ஆம் பிரிவைச் சேர்ந்த பக்தன் சாஸ்திரங்களில் இருந்து தர்க்கங்களையும் ஆதாரங்களையும் முன்வைக்க முடியாதவனாக இருந்த போதிலும் தனது லட்சியத்தில் முழு நம்பிக்கை உடையவனாக இருக்கின்றான். ஆனால் புதிய பக்தனோ தனது லட்சியத்தில் நம்பிக்கை வைப்பதில்லை. அதனால்தான் அவன் புதிய பக்தன் எனப்படுகிறான். புதிய பக்தன் பகவத்கீதையில் மேலும் பல பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறான். அதில் 4 வகையான மனிதர்கள், துயரப்படுவோர், பொருள் வேண்டுவோர், அறிய விரும்புவோர், ஞானிகள் என்று 4 வகையான மனிதர்கள் பக்தி தொண்டினை தொடங்கி அவரவருக்குரிய சுய திருப்தியின் பொருட்டு பகவானிடம் வருகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அவர்கள் சிலர் வழிபடும் தலங்களுக்கு சென்று தங்கள் துன்பங்களில் இருந்து விடுதலை பெறுவதற்காகவோ அல்லது பொருளாதார வளர்ச்சிக்காகவோ அல்லது தங்கள் அறிவு பசியை தீர்த்து கொள்வதற்காகவோ இறைவனை வழிபடுகின்றனர். இறைவனின் மகத்துவத்தை நன்குணர்ந்த ஞானியும் கூட புதிய பக்தர்களோடு சேர்ந்தே எண்ணப்படுகிறார். இவ்வாறாக ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொண்டால் அவர்கள் 2ஆம் பிரிவு பக்தர்களாகவோ அல்லது முதற்பிரிவு பக்தர்களாகவோ உயர்வு பெறலாம். புதிய பிரிவை ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்போ நாம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி தொண்டின் தகுதிகளை பத்தி படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? பக்தி தொண்டின் தகுதிகள் ஒருவருக்கு என்ன தேவைன்றதை நாம இதுல படிச்சுட்டு இருக்கோம். இதுல 3 விதமான பிரிவை நாம பக்தி கொடுக்கறத பார்த்தோம். இல்ல இதே ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் இதை பத்தி ரொம்ப அழகா நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த 3 இது வரைக்கும் நம்ம படிச்சது இந்த 3வது அத்தியாயத்துல பக்தி தொண்டின் தகுதிகளை பத்தி நாம இது வரைக்கும் படிச்சிருக்கோம். இப்ப நீங்களே சொல்லுங்க, உங்களோட புரிதல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இல்லைங்களா? சரி,
இது வரைக்கும் என்ன படிச்சீங்க இந்த இந்த அத்தியாயத்துல இன்னைக்கு இப்ப என்ன படிச்சீங்க அப்படின்றத யாராவது சொல்ல முடியுமா? அது 3 விதமான பக்தர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? கொஞ்சம் அந்த நம்ம அதை பேச பேச எல்லாருடைய தன்மை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கேத்த மாதிரி நம்மளும் வந்து இதை கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்களை 3 பிரிவா பிரிக்கிறாங்க. முதல் நிலை பக்தர் வந்து அந்த அவங்க வந்து வைராக்கியம் அதிகமா இருக்கு. சாஸ்திர விதிகளை வந்து பின்பற்றுறாங்க, கடமைகளை செய்யறாங்க. பகவான் அவரு தான் கிருஷ்ணர் தான் பரம்பொருள் அப்படின்றத உணர்ந்து அதுல வந்து தீவிரமா இருக்காங்க. அவங்க வந்து தர்க்க ரீதியாவும் வந்து அவங்க திறமையா இருக்கிறாங்க. அவங்களோட வைராக்கியத்தினால அதை வெளிப்படுத்துற தன்மையினால அவங்க ஆன்மீக குருவாகவும் ஆகிற தகுதி ஆகுறாங்க. 2ஆம் நிலை பக்தர்கள் வந்து அவங்க அதே மாதிரி வந்து இவர்தான் கிருஷ்ணர் மேல வந்து பக்தி, பகவான் மேல பக்தியா இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அவங்க தர்க்கம் செய்யற அந்த வாதம் செய்யற திறன் வந்து அதிகம் இல்லாத காரணமானால அவங்க 2ஆம் நிலை பக்தரா இருக்கிறாங்க. ஆனா வந்து பகவான் மேல பக்தியில வந்து வைராக்கியமா இருக்கிறாங்க. 3ஆம் நிலை பக்தர் வந்து அவங்க பக்தியில வைராக்கியம் கிடையாது. அவங்க வந்து இவங்களோடெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த 2ஆம் நிலை பக்தராகவோ முதல் நிலை பக்தராகவோ தரம் உயர்த்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பௌதிகம் கிடையாது. பௌதிகம் கிடையாது. இதெல்லாம் ஆன்மீகம் தான். ஆன்மீகத்திலேயே 3 பிரிவா பிரிக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா முதல் நிலை பக்தன் பாத்தீங்கன்னா தேர்ச்சி அடைகிறார். முக்திக்கான காரியத்தை கண்டுபிடிச்சிட்டார். தன்னுரும் அடைஞ்சிட்டார். தன்னுரும் அடைஞ்சது இல்லாம வந்து ஒரு ஒரு ஆச்சாரி ஸ்தானத்துக்கு வரார். ஒரு குரு ஸ்தானத்துக்கு அவர் வரார் இல்லைங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா முதல்நிலை பக்தரா சொல்லப்படுது. 2ஆம் நிலை பக்தர்கள் பாத்தீங்கன்னா இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி தான். 3ஆம் நிலை பக்தர்கள் வந்து ஆரம்பம் இருக்கு. அந்த சங்கத்துல அவரு சேர்ந்திருக்கார். இன்னும் சாது சங்கத்துல போய் போகவே இல்ல. சாது சங்கத்துல போகும்போது 2வது நிலையில போகும்போது தான் சாது சங்கத்துல போய் அவரு முக்திக்கான அந்த இடத்த தேட ஆரம்பிச்சிருவார். இப்ப முதல் நிலை பக்தர் அந்த 3ஆம் நிலை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட பக்தர் வந்து பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கலாமா, படிக்கக்கூடாதுன்னு நினைப்பாரு. 2 விதமா இருப்பாரு. அதே மாரி சரி இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறலாம், நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு கிளாஸ்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தன்மை இருக்கும். ஏதாவது ஒரு அந்த பௌதிக சம்பந்தப்பட்டுமே இருக்கும். ஒரு பூர்ணமா ஆனா வந்து அவங்க கூட டிராவல் ஆகணும். இதுதான் நம்மளோட குறிக்கோள் அப்படின்னு நினைப்பாங்க. ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். இந்த மாரி உபநிஷங்கள்லாம் கேட்கணும்ன்ற அந்த ஆர்வம் இருக்கும். அதே மாரி அது பக்தி சேவை தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனாலும் பார்த்தா அதுல பூர்ணமா ஈடுபட மாட்டாங்க. அந்த பூர்ணமா ஈடுபடணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முழுமையாக அந்த அவங்க சரணாகதி அடைஞ்சாதான் நம்ம அந்த பக்தி. அதாவது சரணாகதி அடையிறத பத்தி அந்த சரணாகதி என்னன்றது கூட அந்த 3வது நிலை பக்தனுக்கு தெரியாது. அந்த அறியாமல் தான் இருப்பாங்க. அதனால தான் நம்ம இத புரிஞ்சுக்கணும். 2வது நிலை பக்தன் வந்து சரணாகதிய பத்தி ஓரளவு தெரிஞ்சுப்பார். இது சரணாகதி அடைஞ்சா நாம வந்து முக்தி அடையலாம். அது இல்லாம வந்து வேதங்கள்ல நல்முறையில கற்று நம்ம வந்து அத நம்ம செயல்படுத்த முடியும் அப்படின்னு நினைப்பவரு 2வது நிலை. இருந்தாலும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு இப்படி இல்லாம, அப்படி இல்லாம ஏற்றத்தாழ்வோட தான் இருப்பாரு அவரு. ஏற்றத்தாழ்வு 2மே இருக்கும் அவர்கிட்ட வந்து. இல்லீங்களா? அதுலருந்து எப்படி மீண்டு வரும் தான் அந்த வழியே வந்து எங்க போயிருப்பாருன்னா, சாது சங்கத்துல போய் உறவாடும்போது தான் அதுலருந்து மீண்டு வர பார்ப்பார். ஆனா அவருக்கு சான்சஸ் வந்து 100% இருக்கு. எல்லாருக்குமே 100% இருக்கு. ஆனா 2வது நிலை பக்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா, 3ஆம் நிலை போறதுக்கு நெறைய சாத்தியக்கூறு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதே அதாவது 3ஆம் நிலை பக்தர் கூட 2ஆம் நிலை போறதுக்கான அந்த சாத்தியக்கூறு அவங்கள்ட்ட இருக்கும். ஆனா அது வந்து தெரியாம அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது அதாவது முதிர்ச்சி அடையும்போது அந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சுட்டாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்க செயல்படுவாங்க. இல்லன்னா அத அப்படியே ஃபாலோ பண்ணாம அப்படியே விட்டாங்கன்னா, கண்டிப்பாக திரும்பி எங்க பிறக்குறாங்க? ஒரு நல்லோர் குலத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, அடுத்த ஜென்மத்துல பிறப்பாங்க. அப்போ அந்த சூட்சும உடல் திரும்பவும் அங்க வந்த பிறகு, திரும்பவும் அங்க இருந்து பக்தி திரும்பவும் பழையபடி தொடங்குவாங்க. இல்லீங்களா? திரும்பவும் அதே ஸ்டேஜ்ல வந்தாங்கன்னா, திரும்பவும் அதே மாரி தான் பிறப்பாங்க. இது கருட புராணத்திலும் சொல்லப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதத்திலும் சொல்லப்பட்டது. ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் 6வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இல்லீங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி. இப்ப புதிய பிறவி சேர்ந்த பக்தர்களுக்கு எடுத்துக்காட்டாக படிக்கலாமா மாதாஜி? நான் படிக்கட்டுமா கொஞ்ச நேரம்? நீங்க கொஞ்ச நேரம் இருக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சரிங்க பிரபுஜி, படிங்க. புதிய பிரிவை சேர்ந்த பக்தனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் துருவ மன்னர் ஆவார். அவர் தனது தந்தையின் ஆட்சியை வேண்டி
தம்மை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தினார். இறுதியில் முழு தூய்மை பெற்றவுடன் அவர் பகவானிடமிருந்து எந்த விதமான மண்ணுலக நன்மையும் பெற மறுத்துவிட்டார். அதே போல கஜேந்திரன் துன்புற்ற பொழுது பாதுகாப்பு வேண்டி பகவான் கிருஷ்ணரை வணங்கினான். அதன் பின்னர் அவன் தூய பக்தனானான். அதே போல சனகர், சனதர், அப்புறம் சனத்குமார் போன்றவர்கள் ஞானிகள் பிரிவை சார்ந்த துறவிகளானார். அவர்களும் கூட பக்தி தொண்டினுள் பயப்படுத்தப்பட்டார்களோ அதே போன்று நிகழ்வு, அதாவது நிமிஷாரண்ய வனத்தில் சனக முனிவரின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் நிகழ்ந்தது. அவர்கள் அறிவு பசி மிக்கவர்களாக சூத கோசாமியிடம் எப்பொழுது பகவான் கிருஷ்ணரை பற்றிய செய்திகளை கேட்டுக் கொண்டிருந்தனர். இவ்வாறு அவர்கள் ஒரு தூய பக்தியின் தொடர்பில் பெற்று அதன் மூலம் தாமே தூய பக்தர்களாகினர். ஆகையால் இதுவே ஒருவன் உயர் பெறுவதற்குரிய வழியாகும். ஒருவன் இத்தகைய நிலை இருந்தாலும் அவன் தூய பக்தர்களுடைய தொடர்பு கொள்ளும் நற்பேர் பெற்று விட்டான். அவன் இரண்டாம் பிரிவு அல்லது முழு பிரிவை பக்தனாக, முதல் பிரிவு பக்தனாக உயர்வடைகிறான். இந்த 4 வகை பக்தர்களை பற்றி பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயத்தில் பேசுகிறது. அவர்கள் அனைவருமே புனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். புனிதர்களாவது ஒருவராலும் பக்தி தொண்டிற்கு வர முடியாது. பகவத்கீதையில் தொடர்ந்து புண்ணிய செயல்களை செய்து அதன் காரணமாக பாவங்கள் அனைத்தும் முற்றிலும் நீங்கிய பிறகு ஒருவனால் பகவான் கிருஷ்ணர் உணர்வில் பெற முடியும் என்று விளக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களால் ஒருபோதும் பெற முடியாது. அவர் தம் புண்ணிய செயல்களின் படிநிலைக்கு ஏற்ப புதிய பக்தர்கள் துயரற்றோர், பொருள் வேண்டுபவர், அறிய விரும்புபவர் மற்றும் ஞானிகள் என்றும் 4 வகையே பிரிக்கப்படுகின்றன. புண்ணிய செயல்கள் செய்யாத ஒருவன் துன்பத்தில் வாடினார் என்றார். அவன் லோகியவாதியாகிய கம்யூனிஸ்ட்வாதியாகவோ அதாவது இன்னொரு பிறவியாகவோ மாறுகிறான். அவன் இறைவன் மீது உறுதியான நம்பிக்கை இல்லாதவனாகவும் இருப்பதால் அவர் மீது முற்றிலும் அவநம்பிக்கை கொள்வதன் மூலம் தனது துன்ப நிலையினை சரி செய்து கொள்ளலாம் என்று கருதுகிறான். எனினும் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையிலே இந்த 4 வகையான புதிய பக்தர்களையும் ஞானி தமக்கு பிரியமானவன் என்றும் சொல்கிறார். ஏனென்றால் ஞானி அதற்கு கைமாறாக அவரிடம் உலகியல் நன்மைகளை எதையும் வேண்டுவதில்லை. பகவான் கிருஷ்ணரிடம் பற்றுடைய ஒரு ஞானி அதற்கு பதிலாக அவரிடமிருந்து துன்பம் நீக்கமோ அல்லது பொருள் ஆக்கமோ வேண்டுவதில்லை. இதற்கு பொருள் பகவான் கிருஷ்ணரிடம் இருக்கும் பற்றுக்கு அடிப்படை கொள்கையும் அவனிடம் ஆரம்பத்திலிருந்தே இருப்பது அன்பு ஒன்றாகும். மேலும் அவனது ஞானம் மற்றும் சாஸ்திர அறிவின் மூலம் பகவான் கிருஷ்ணரின் முழுமுழு கடவுள் என்பதிலையும் அவன் நன்கு அறிந்து கொள்ள முடிகிறான். இப்ப நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில 7வது அத்தியாயம் என்ன நம்பர் அத்தியாயம்? அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அது தலைப்பு தெரியுமா? புக்கெல்லாம் பார்க்காம டக்குன்னு சொல்லணும். ஸ்ரீமத் பகவத்கீதையில 7ஆம் அத்தியாயம் என்ன தலைப்பு? அது மறந்துட்டீங்களா? பிரபுஜி அஷ்டாங்க யோகமா பிரபுஜி? அது 6வது அத்தியாயம் மாதாஜி. 7வது அத்தியாயம் கர்ம யோகமா பிரபுஜி? பக்தி யோகம் மாதாஜி. முதல் 6 அத்தியாயம் கர்ம யோகம், இது பக்தி யோகம் ஆரம்பம். அதாவது 7வது அத்தியாயம் சொல்லப்படுது. அது என்ன தலைப்புன்னு கேட்டேன். நீங்க சொன்னது கர்ம யோகம் சொல்றது 3வது அத்தியாயம் மாதாஜி. பிரபுஜி இயற்கையின் முக்கோணங்களா பிரபுஜி? இயற்கை முக்கம் 16 அத்தியாயம் மாதாஜி. 14 அத்தியாயம். கண்டுபிடிக்க மாட்டேன்றீங்களே. சரி, ஓகே. பக்தி யோகத்துல முதல் அத்தியாயம் சொன்னா டக்குன்னு புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தேன். அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். பக்தி யோகத்துல முதல் அத்தியாயம் அது 7வது அத்தியாயம். பகவான் கிருஷ்ணரை சரணடைதல். அந்த அத்தியாயம் தலைப்பே அதுதான். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. முதல் அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம். அதுலதான் நிறைய சாராம்சம் பகவான் கொடுக்கிறார். ஏன்னா அஷ்டாங்க யோகத்துக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்தையும் கர்ம யோகம் அது. 7வது அத்தியாயத்திலிருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகம். 13ல இருந்து 18 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஞான யோகம். ஆனா இந்த யோகத்துல 7வது அத்தியாயத்துல பகவான் பக்தி யோகத்துல முதல் அத்தியாயமா இருந்தாலும் அதுல கர்ம யோகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார், அதே மாதிரி ராஜ யோகத்தையும் சேர்த்து கொடுக்கிறார்.
பகவான் கிட்ட எப்படி அடையணும்ன்றதையும் ரொம்ப அழகா அதை கொடுக்குறாரு. அதுதான் 7வது அத்தியாயத்தை ரொம்ப 8வது அத்தியாயத்தை பாத்தீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும். பிரம்மனை அடைகிற சக்தியை விட அதுதான் பகவான் கிட்ட அர்ஜுனன் கேட்பான். 8 விதமான இதை பத்தி கேட்பான். ரொம்ப அழகா கேட்பான். இந்த உடல்னா என்ன, இந்த சேத்திரம்னா என்ன, இதெல்லாம் ரொம்ப அழகா கேட்பான் பகவான் கிட்ட. அப்ப என்ன பண்றாரு, பகவான் கிட்ட எப்படி போய் நான் அடையணும் அப்படின்னு கேட்பான். 8வது கேள்வி. அதுக்கு என்ன பண்ணுவார் பகவான் வந்து எல்லாத்தையும் சொல்லுவார். எல்லாத்தையும் 7த்தையும் விளக்க அது பதில் கொடுத்துருவார். ஆன்சர் சொல்லுவார். ஆனா 8வது கேள்விக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அந்த அத்தியாயத்துல ஃபுல்லாவே சொல்லுவார். ஏன்னா பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சாதானே அந்த ஆத்ம திருப்தி அடைய முடியும் இல்லையா? அதுதான் சொல்றாரு இங்க இந்த உபதேசம். 7வது அத்தியாயத்துல பகவான் கிட்ட எப்படி அவன் முறையிடுறான், எப்படி அவன் பக்தி கொடுக்கறான், எப்படி சரணாகதி அடைகிறான்றது 7வது அத்தியாயத்துல பகவான் கொடுக்குறாரு. பக்தி யோகம் முதல் அத்தியாயத்துல அதுதான் மறந்துடாதீங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயம் பகவத்கீதையில 18 அத்தியாயம் தலைப்பு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். யார்கிட்டயும் நம்ம பேசும்போது கூட நமக்கு வந்து சொல்லலாம். நம்ம அப்படியே பேசும்போது பாத்தீங்கன்னா இது ஸ்ரீமத் பகவத்கீதையில 3வது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல பகவான் என்ன அற்புதமா கொடுத்துருக்காரு தெரியுமா? என்ன அற்புதமா சொல்றாரு என்ன, நீங்க அது மாதிரி சொல்லி பாருங்களேன். ஒரு விளக்கம் கொடுத்து பாருங்களேன். உங்களுக்குள்ளேயே பரமாத்மா வந்துருவார். உங்களுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்கா வந்துருவார். உதாரணம் காட்டுங்க. பகவத்கீதையை உதாரணம் கேட்டுங்க. பகவத்கீதையில இந்த அத்தியாயத்துல இந்த பதத்துல பகவான் சொல்லியிருக்காருயா அப்படின்னு. இதே ஒண்ணு 6வது அத்தியாயத்துல பாருங்க. அஷ்டாங்கத்துல ரொம்ப அழகா கேட்கிறான். யாரு? அர்ஜுனன் கேட்கிறான். இது எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அத்தியாயம், இந்த ஸ்லோகம் பிடிக்கும். 33, 34 பகவான் கிட்ட கேட்கிறான் அர்ஜுனன். காற்ற கூட குடுகுல அடைச்சு வச்சிருவேன் கிருஷ்ணா. ஆனா என்னோட மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா. ஏன் கிருஷ்ணா அது அப்படின்னு கேட்பான். அது 35ல ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். காற்றை கூட உன்னால குடுகுல அடைக்க முடியுதுன்னா மனதை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியும் அர்ஜுனா. ஆனா கரெக்டான வழிமுறையை நீ கண்டுபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணினா உன்னால சாத்தியப்படும். உன்னால மாத்திரம் கிடையாது, எல்லா ஜீவராசியும் இந்த 4 லட்சம் பிறவி ஜீவராசி மனித பிறவிகள் கண்டிப்பாக சாத்தியப்படும். அது வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்ன தெரியாது. எனக்கு அது பச்சை மரத்துல ஆணி அடிச்சா மாதிரி ஒண்ணு கூட நான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதுதான் இந்த பகவத்கீதையே வந்து இந்த ஞானத்தை திருப்பினது காரணமே அந்த அத்தியாயம் தான், அந்த ஸ்லோகம் தான் எனக்கு. ஏன்னா பகவான் சொல்றது எல்லாராலும் முடியும்ன்றாரு பாருங்க. அதுதான் ஒரு முடிவு. பகவான் திருவாயால சொன்னது எல்லாராலும் பண்ண முடியும், பயிற்சி பண்ண முடியும். நாம அதை பயிற்சி பண்ணாம நாளை படிச்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்பறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடுறோம் பாத்தீங்களா? அப்ப அது சாத்தியப்படாது. அர்ஜுனன் எப்படிப்பட்ட திறமையான ஆளவன் இல்லைங்களா? 2 பேருமே நரநாராயணா இருந்தவங்க. பகவானும் அர்ஜுனும் நரநாராயணா இருந்தவங்க. அவன் தன்னால முடியும் காற்ற கூட கண்ணுக்கு தெரியாத காற்ற குடுகுல குடிச்சு அடைச்சு வச்சுப்பானா. ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியும் கிருஷ்ணா அப்படின்னு. அதுக்கு எப்படி அழகான இது மாதிரி நம்ம பகவத்கீதையில எந்த அத்தியாயம் சிறப்பான அத்தியாயம், எந்த ஸ்லோகம் சிறப்பான ஸ்லோகம், அது எப்படி நாம சொன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படின்றத நீங்க தான் தீர்மானிக்கணும். ஆச்சாரிகள் சொல்லி கொடுத்துட்டாங்க. சில பிரபுபாதா சொல்லி கொடுத்துட்டார். நம்மளுடைய ஆச்சாரிகள் வந்து NND பிரபு ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு அழகா சொல்லிடுறாங்க. ஜெயபதக சாமி அது வழிமுறை கொடுக்குறாரு ரொம்ப அழகா. சோ நம்ம அதை வந்து முக்கியமா தெரிஞ்சு ஒரு அத்தியாயத்தோட தலைப்பு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்து நம்ம ஈஸியா படிக்க ஆரம்பிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம இதுக்குள்ள வருவோம். இதுல என்ன சொல்றாரு பாருங்கன்னா, எனினும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையின் 4 வகையான மனிதர்களும், அதாவது 4 வகையான புதிய பக்தர்களும் ஞானி. இது எங்க விட்டுருக்கோம் மாதாஜி? கரெக்ட் தானே படிக்குது நானு? கரெக்டா மாதாஜி? கரெக்ட் தான். எனினும் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் இந்த 4 வகை புதிய பக்தர்களிலும் ஞானி தனக்கு பிரியமானவர் என்று கூறுகிறார். ஏனெனில் ஞானி அதற்கு கைமாறாக அவரிடம் உலகிய நன்மைகள் எதுவும் வேண்டுவதில்லை. பகவான் கிருஷ்ணனும் பற்றுடைய ஒரு ஞானி அதற்கு பதிலாக அவரிடம் தூய துன்பமே நீக்கமே அல்லது பொருள் ஆக்கமே வேண்டுவதில்லை. அதற்கு பொருள் பகவான் கிருஷ்ணனிடம் அவன் கொண்டிருக்கும் பற்றுக்கு அடிப்படை கொள்கையும் அவரிடம் ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது அன்பு ஒன்றாகும். மேலும் அவனது ஞானம் மற்றும் சாஸ்திர அறிவின் மூலம் பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்பதை அவனால் நன்கு அறிந்து கொள்ள முடிகிறது. இப்ப பகவத்கீதையில் 10,000 பிறப்புகளுக்கு பின்னரே ஒருவன் உண்மை ஞானியாக பகவான் கிருஷ்ணர், அது வாசுதேவர் காரணங்கள்லாம் முழுமுறு காரணம் என்பதை நன்கறிந்த வாசுதேவரை சரணடைகிறான் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் அவன் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் நிலை பெற்று படிப்படியாக அவர் மீது அன்பின் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறான ஞானி
கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவராக இருந்த போதிலும் மற்றவர்கள் கூட பெருந்தன்மை உடையவராகவும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் துயரப்படுவராகவும் பொருள் வேண்டுபவராகவும் இருந்த போதிலும் தங்கள் திருப்திக்காக அவர்கள் பகவான் கிருஷ்ணரிடம் வந்து அடைகின்றனர். அதனால் அவர்கள் குறுகிய நோக்கமற்ற பெரிய மனம் படைத்த மகாத்மாக்களை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இதுல பாத்தீங்களா, இதே ஸ்ரீமத் பகவத்கீதையில என்ன சொல்றாரு, துயரற்றோர்கள் பொருள் வேண்டுபவர்கள் இருந்த போதிலும் சொல்லப்படுறாரு. இந்த 2 இடத்துல நம்ம பகவத்கீதையில ரொம்ப அழகா படிச்சிருக்கோம். இப்ப நம்ம 3வது லெவல்ல வந்திருக்கிறோம் இல்லைங்களா. துயரற்றுபவர் யாரு, அதே மாதிரி செல்வம் வேண்டுபவர் யாரு, அத பொருள் வேண்டுபவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இருந்த போதிலும் அவர் தங்கள் திருப்திக்காக அவர்கள் பகவான் கிருஷ்ணரிடம் வந்திருக்கின்றனர். அது நம்ம அதுல சாரம்சம் என்னன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? அது செல்வம் வேண்டுபவர்களும் சரி, அது துயரற்றோர். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில நம்ம படிச்சிருக்கிறோம். அது ஏன் 2 பேருமே வந்து நம்ம செல்வம் வேண்டுவன் சொல்றதே வந்து பணத்தை நாம சம்பாதிக்கணும்னு நினைச்சாவே பௌதீகம் வேதம் சொல்லுது, ஸ்ரீமத் பகவத்கீதையும் சொல்லுது. ஆனா பகவான் என்ன சொல்றாரு பாருங்க, இவ 2 பேருமே வந்து என்னுடைய பக்தர்கள், எனக்கு பிரியமானவர்கள்ன்றார். ஏன் அந்த அந்த அர்த்தத்துல சொல்றாரு அவரு? ஏன்னா உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்கா? உங்களுக்கு யாருக்காவது சொல்ல முடியுமா? இந்த செல்வத்தை விரும்புவது வந்து அதை பிறர் நலத்துக்காக செலவிடுறாங்க பிரபுஜி. பிறர் நலத்துக்காக அந்த பிறர் பணத்தை நலத்துக்காக தனக்கு இல்ல, அந்த செல்வத்தை விரும்பி பிறருடைய பிறர் நலம் பெறுவதற்காக அதை செலவிடுறாங்க. செலவிடுறாங்க. ஓகே. இப்ப துயரற்றோர் திரௌபதி துயரற்றோர் துயரற்றோர் திரௌபதி உதாரணம் சொல்லலாம் பிரபுஜி. திரௌபதியா? திரௌபதி துச்சாதனன் துயிலெறிப்பது ரொம்ப கஷ்டப்பட்டாள்ல, வேதனைப்பட்டாள்ல. பிரபுஜி இல்ல. குந்தி தேவி சொல்லலாம் பிரபுஜி. குந்தி தேவி சொல்லலாம். குந்தி மாதேவி தான் சொல்றாங்க, எனக்கு கஷ்டம் கொடு, இப்போ நான் உன்னை நினைச்சிட்டே இருப்பேன் எப்போது அப்படின்றாங்க அவங்க. ஹரே ஓகே. கிருஷ்ணா. அதாவது நாம வந்து புராணங்கள்ல இருந்து நம்ம அந்த கதை மூலியமா எடுத்து சொல்றோம். ஆனா நாம இப்போ இருக்கிற நிலைமையை சொல்லுங்க. இப்ப நான் எப்படி இருக்கணும் அதை தீர்மானிக்கிறது தான் பகவத்கீதை இல்லைங்களா. அந்த அந்த கீதை வந்து என்ன சொல்லுதுன்னா, கலிகாலத்துக்கு மாத்திரம் இல்ல, இந்த 4 யுகத்துக்கு தகுந்த மாதிரி தான் பகவான் வந்து அது ஒரே மாதிரி பகவத்கீதை சொல்லியிருக்கோம். இப்ப துயரற்றோர்னு சொல்லும் போது நாம உதாரணம் எடுக்கலாம். எதுக்கு புராணங்கள்ல போகணும்? தேவையில்லையே இல்லைங்களா. நாம எப்படி வாழணும் அப்படின்றத நாம சொல்லணுமே தவிர புராணங்கள்னு சொல்ல வேண்டாம். இப்ப துயரற்றோர்னா எப்படி இருக்கணும், அதே மாதிரி செல்வத்தை வேண்டுபவர் இப்ப மாதாஜி சொன்னாங்க, செல்வத்தை நம்மகிட்ட இருந்தா அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், அதை நம்ம கொடுக்கணும் அப்படின்றத இங்க உதாரணம் காட்டுறாங்க. அதே மாதிரி துயரற்றோர் நாம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப செல்வத்தை விரும்புவோர் சொல்லுவோம், மாதாஜி சொன்ன மாதிரி தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா பாதிக்கலாமே. அதாவது செல்வம் வேண்டுபவர் எப்படி பாத்தீங்கன்னா, இது இந்த வையகம் வந்து பகவானுடன் படைக்கப்பட்டது. இந்த உடல், இந்த பௌதிகமான உடலும் பகவானால படைக்கப்பட்டது. உள்ளகிற ஆத்மாவும் பகவானுடையதான். உள்ளகிற பரமாத்மா பகவான் தான் இல்லைங்களா. இந்த காற்றிலையும் பகவான் இருக்கார், இந்த நிலத்திலையும் பகவான் இருக்கார், எல்லா இடத்துலையும் பகவான் 10வது அத்தியாயத்துல வைபவத்துல நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா. அப்போ இப்போ நம்ம சாப்பிடுற உணவு எப்படி சாப்பிடுறோம், உணவு எப்படி நம்ம செரிமனம் ஆகுது, அங்கேயும் பகவான் அக்னி பகவான் மூலியமாக செரிமனம் பண்றார். இந்த உணவு கொடுக்கறது யாரு? பகவான் தான். இந்த மழையை கொடுக்கறது யாரு? பகவான் தான். இந்த அதாவது தாய் தந்தையை கொடுத்தது யாரு? அதுவும் பகவான் தான். அப்ப நாம என்னத்தை கொடுத்தோம், நாம என்னத்தை செஞ்சோம் நாம? அப்ப செல்வம் நாம எப்படி வரும்? ஒரு செல்வம் வருதுன்னா எப்படி வரும்? பணம் எப்படி வரும்? நம்ம உழைச்சாதான் வரும். அந்த உழைப்பு காரணம் யாரு? பகவான் தான். அப்போ கையில இருக்கிற பணம் யாருடைய பணம்? நம்மளுடைய பணமா அது? கிடையவே கிடையாது. நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் நம்மளுது. அடுத்தவங்கிட்ட போயிடுச்சுன்னா அது அவ்வளவுதான். நாம இந்த ஆத்மா உடலை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கு அடுத்த ஜெனரேஷன்ல அந்த பணம் போயிடும் இல்லைங்களா. அப்ப அது நிலையானது. நம்ம கிட்ட இருந்தாலும் அதை நம்ம எல்லாருக்கிட்டையும் கொடுக்கறது தான் செல்வம். செல்வம்ன்றது ஒரு இடத்துல சேர்த்து வச்சாங்கன்னா அது பதுக்கல், அது கிரைம், தவறான அது மனப்பக்குவத்தை உண்டாக்கும் அது. அதனால செல்வம் வந்து வேண்டுபவர் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செல்வத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அடுத்தவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்ற மனப்பக்குவத்தை கொண்டு வரதான் ஆன்மீகம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பக்தன் தான் என்னுடைய மகாத்மான்றார் பகவான். ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகாக 7வது அத்தியாயத்துல தெளிவா கொடுக்கிறார். செல்வத்தை வேண்டுபவன் பாத்தீங்கன்னா, அந்த செல்வத்தை பகவானே உன் அருளாலே நீ எனக்கு கொடுக்குற இந்த பணம், இந்த பணத்தை நான் மத்தவங்களுக்காக நான் கொடுக்கணும், எனக்கு கொடு பகவானே அப்படின்னு கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? தன்னுடைய செயலால கேட்கிறான். அவன் என்னுடைய செயலால புண்ணிய காரியத்தை செய்யறதுக்காக அந்த செயலுக்காக நான் கேட்கிறான். அதை கேட்டு உடனே அடுத்த டைம் பகவானுக்கு கொடுத்தாரு இந்த பணம், இது அவருடைய பணம், நான் ஒரு கருவிதான், இதை நான் உனக்கு தானமா தரேன் அப்படின்றான். இது என்னோட தர்மம் சொல்லுவான்.
சோ அந்த இதுதான் வந்து பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாருன்னா, அவன் ஒரு எனக்கு பிரியமானவன்றார். என்னுடைய என்னுடைய மகாத்மான்றார். அவன் ஒரு மகாத்மான்றார். மகா ஆத்மான்னு சொல்றாரு. சோ இது ஒண்ணு. அதே மாதிரி துயரற்றோர். துயரற்றோர் வந்து பாத்தீங்கன்னா, எத பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இப்ப திரௌபதியை பத்தி சொன்னாங்க. திரௌபதி வந்து அவன் துச்சாதன வந்து புடிச்சு இழுத்துன்னு வரான். அடிபட்டு, கிடிபட்டு புடிச்சு இழுத்துன்னு வரான். இதே துயரற்றவர் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? "டேய் எங்கடா கூப்பிடுற? நான் வரேன்டா வாடா" அப்படின்னு வருவான். ஏன்னா, எனக்குள்ள பகவான் இருக்கார். என்ன ஆட்டி வைக்கிறதே பகவான் தான் அப்படின்னு நினைப்பவன் தான் எத பத்தியும் கவலைப்பட மாட்டான். ஆனா பாஞ்சாலி வந்து பாத்தீங்கன்னா, துயரற்றோர் கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா, அவங்கள புடிச்சு இழுத்துன்னு வராங்க. "என்ன விட்றா, என்ன விட்றா. இது தர்மம் இல்லடா, அது இல்லடான்னு." அப்போ நம்பிக்கை இல்ல. அப்புறம் பாருங்க, அந்த இடத்துல வந்து அந்த சபையில வச்சு அவ்ளோ பேச்சு பேசுறாங்க. அவ்ளோ பேச்சு பேசுறாங்க. கடைசியில தான் வாசுதேவா பகவான் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டா கத்துறாவோ. அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தான்னு வச்சுக்கலேன், அங்கேயே கூப்பிட்டு இருந்தாருன்னா, அங்கேயே வந்துருவார் பகவான் வந்துருவார். பகவான் மேல நம்பிக்கை இல்ல. அதே மாரி இவன் பாருக்காம தர்ம யுதிஷ்ட மகாராஜா அவனுக்கும் பகவான் மேல நம்பிக்கை இல்ல. அவனுக்கு என்ன தெரியுங்களா? நான் பெரிய தர்மவான் அப்படின்னு நினைக்கிறேன். திமிரு. அந்த ஒரு ஆணவம். ஏன்னா உத்தவ கீதையில பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு அங்க உத்தவர்கிட்ட. உத்தவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவன் இவன் வந்து தர்மம் வந்து சூதாடுறதுக்கு முன்னாடி என்ன நினைச்சு பண்ணியிருந்தான்னு வச்சுங்களேன், அவன் அப்பவே நான் வந்துட்டு இருப்பேன். சகுனிக்கு அந்த களமே மாறிட்டு இருக்கும். ஆனா அவன் பண்ணல அவன். என்ன சொல்றான்? நான் வாக்கு குடுத்துட்டேன். நான் வந்து ஆடணும்னு வாக்கு குடுத்துட்டேன். ஏன்டா நீ வந்து ஆடணும் வாக்கு குடுத்துட்ட. ஆனா உனக்கு எதிர்த்தாப்புல நின்னு ஆடுறவன் துரியோதனன்டா ஆடணும். அவன் எப்புட்றா வந்து சகுனி வந்து ஆடுனான்? அது உன்னுடைய தப்பு இல்லையா? அப்படி என்னன்ற அந்த ஞானத்த மறைச்சுட்டான். இது மாரி இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம், இவங்கெல்லாம் துயரற்றோர் கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பகவான மறந்துட்டாங்க. அதுதான் உத்தவ கீதையில பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து மகா புருஷர்கள். இவங்க 5 பேருமே பாண்டவர்கள் 5 பேருமே மகா புருஷர்கள். அதே மாரி இவங்களும் வந்து திரௌபதியும் வந்து மகா புருஷியாவோ. சோ அதனால பகவானால ஏற்படப்பட்டவங்க. ஹரே கிருஷ்ணா ஆனாலும் பிரபுஜி. வந்து இருந்தாலும் பிரபுஜி அவங்க வந்து இதுக்காகவே வந்ததுனால பகவான் என்ன பண்றார், அவங்க கிட்ட அந்த சிறப்பு குடுத்திருக்கிறார். ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம்ன்றது வந்து துயரற்ற தன்மையில தான் இருப்பாங்க. எத பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா எனக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். நான் செய்யற செயல் அகர்ம பணி. பகவான் செயல நான் செஞ்சுட்டு இருக்கேன்னும்போது, எத பத்தியும் கவலைப்பட இதுதான் ஹரே பகவான் கிருஷ்ணா சொல்றார். பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி சொல்லுங்க. வனவாசத்துல இருக்கும்போது பிரபுஜி திரௌபதி கேக்குறா பகவான் கிருஷ்ணரை, என்னை துச்சாதன் துயிலிருந்து அவமானப்படுத்திய போது நீ ஏன் என்னை தாமதமா வந்து என்னை காப்பாத்துன அப்படின்னு. அவர் சொல்றாரு, நீ துவாரகை கிருஷ்ணா என்னை காப்பாற்று என்றுதானே சொன்னாய். நான் துவாரகையிலிருந்து வர்ற நேரமாகத்தான் என் மனதில் உரையும் கிருஷ்ணா என்று சொல்லி இது முதலிலே என்னை சரணடைந்தால் நான் ஒரு நொடியில் வந்திருக்கேன்னு சொல்வார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுதான் நீங்க வந்து அதாவது ஒரு சம்பிரதாயம் ஏத்த மாதிரி அத மிகைப்படுத்தி பேசுறீங்க. அது நீங்க தவறா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வியாசோட மகாபாரதத்துல இந்த குறிப்பு இல்ல. நெறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கர்ண பகவான வந்து வதம் பண்ணும்போது, அவரு ச அவரு வந்து பகவான் சொல்லுவாரு, அர்ஜுனா எடுத்து அட்றான்னுவாரு. யார? கர்ணன் அட்றான்னுவாரு. அவன் கர்ணன் என்ன சொல்லுவான், "ஏய் அர்ஜுனா என்ன அடிக்காதடா, என்ன பண்ணாதடா. என் தேர் வந்து சக்கரத்துல மாட்டிக்கிச்சு. தேர் சக்கரம் மாட்டி போச்சு. அதனால இந்த தர்ம சங்கடமான நிலைமையில நான் மாட்டின்னு இருக்கேன். இது தர்மமா? என்ன வந்து அடிக்காத" அப்படின்னு அவன் சொல்றான். இது தர்மமே இல்லன்னு. ஆனா பகவான் என்ன சொல்றாரு உடனே அவன, "டேய் அர்ஜுனா இதுதான் தக்க சமயம் அடிடான்றாரு." உடனே அவனுக்கு ஒரு புத்திமதி சொல்றார். யாருக்கு? கர்ணன்கிட்ட. கர்ணன்கிட்ட பகவான் கேட்கிறாரு, "அடேய் நீ தர்மத்த பத்தி நீ பேசுறியே, பீமன் சின்ன வயசுல இருக்கும்போது அவனுக்கு விஷம் வச்சீங்களாடா? அது தர்மமாடான்னு கேட்கிறாரு பகவான். உடனே அவன் சொல்றான், அப்ப எனக்கு தெரியாது. நான் அப்ப அவங்க கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாதுன்றான். யாரு? கர்ணன் சொல்றான். சரிடா விட்றா. அத விட்டுடு. அரக்கமாலைல தீ வச்சாங்களாடா? அப்போ உனக்கு தெரியும்ல. அது தர்மமாடா? அப்படின்னு கேட்கிறான். தலைய குனிக்கிறான். தலைய குனிகிறான். பாஞ்சாலிய துளி உரிச்சாங்களாடா சபையில? அது தர்மமாடான்னு கேட்கிறான். அதுக்கும் தலைவிதான். அபிமன்யுவ சக்கரவயத்துல வச்சு அவன கொன்னீங்களேடா? அது தர்மமாடான்னு கேட்கிறான். அதுக்கும் தலைய குனிகிறான். சோ எல்லாத்துக்கும் அதெல்லாம் உனக்கு தர்மமா தெரியல. ஆனா நாங்க உனக்கு ஒண்ணு கொல்லணும் போது உனக்கு தர்மமா தெரியுதா உனக்கு? என்னடா நியாயம் இதுன்னு கேட்கிறாரு.
யாரு பகவான் வந்து இவனை கேட்கிற கர்ணனை கேட்கிற. எதுக்கு சொல்றோம்னு வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை வந்து அவனுக்கு திருச்சி எடுத்துக்கிறானுங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு இடத்துல என்ன பண்றாங்கன்னா இந்த எந்த சம்பிரதாயம் தெரியாது. சில இடத்துல என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அவன் அர்ஜுன் அடிச்சுட்டான், கர்ணனை போட்டு அடிச்சுட்டான். அடிச்சுட்ட உடனே அவன் உடனே வந்து அந்த ஆத்மா வந்து பிரிஞ்சிருச்சு. ஆனா ஒரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஆத்மா பிரியவே இல்லை, உடலை விட்டு பிரியவே இல்லை. ஏன்னா அவன் தர்ம காரியங்கள் நிறைய பண்ணான், தர்மம் நிறைய பண்ணனால அவன் உயிர் போகாம இருக்கு. அதனால கிருஷ்ண பகவான் போய் தான் வந்து அந்தனரா போய் வேடம் போட்டு அந்த தர்மத்தை வாங்கினாரு. வாங்கின பிறகுதான் உயிர் போச்சுன்னு. ஆனா இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா இந்த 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 நடந்த செயல் வந்து நம்மளுடைய அதாவது வியாச பகவான் அந்த அந்த மகாபாரதத்துல அது மாதிரி எழுதவே இல்லை. அது இல்லவே இல்லை. அது இட்டு கட்டி சொல்றாங்க அந்த இதெல்லாம் வந்து பகவான் அவர் அந்தனர் வேடத்துல வந்து அவங்ககிட்ட வந்து இப்ப கேட்டு அந்த வரத்தை வாங்கினாரு. வாங்கினால்தான் அவன் உயிர் ஆத்மா போச்சுன்னு. ஏன்னா அவன் நரநாராயணா இருக்கும் போதே ஒரு அசுரன் அவன். யாரு இவன் ஒரு அசுரன். அப்படிதான் வியாசர் மகாபாரதத்துல குறிப்பிடுறாரு. ஏன்னா நாம அது ஏன் சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்தை முறைப்படி யாருமே சரியா வந்து படிக்கல காரணம் என்ன பாத்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயத்துல ஒண்ணு எழுதியிருக்காங்க. அது மாதிரி முறையா இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 4 சம்பிரதாயத்திலையும் வந்து அந்த ஆச்சாரிகள் எழுதுறாங்க பாத்தீங்களா, அததான் நம்ம படிக்கணும். அந்த மகாபாரத் தான் படிக்கணும். இப்போ கூட பாத்தீங்கன்னா ஸ்ரீ சம்பிரதாயத்திலயும் வந்து உத்தர சம்பத்திலையும் சரி, சனத் சம்பத்திலையும் சரி, கௌடிய சம்பத்திலையும் சரி, அதுல இருந்து பிரிஞ்சு வெளியே போறாங்க பாருங்க. தேவையில்லாத ஆச்சாரிகள் போறாங்க பாருங்க. அவங்க ஒரு ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் தான் சாமியார், நான் தான் பகவானுடைய பக்தன், நான் தான் உண்மையான பக்தன் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் ஒரு பொருள் உரை எழுதுவான். அதை வாங்கி நாம தெரியாம படிப்போம். அதுல ஒரு எக்ஸ்ட்ரா பீட்டிங் இருக்கும். ஒரு அரசியல்வாதிங்க கோடிக்கணக்கான லட்சமா கொள்ளடிக்கிறான். கொள்ளடிச்சு ஏகப்பட்ட சொத்தை சேர்த்து வச்சுக்கிறான். அவன் கட்டின காலேஜுக்குள்ளாரியே பாத்ரூம்குள்ளாரியே அவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுக்கிறான். அவன் ஒரு பிராமணன். அவன் என்ன பாருங்க மகாபாரதத்துல விளக்கம் எழுதிருக்கான், ஸ்ரீமத் பகவத்கீதையும் எழுதிருக்கான், கருட புராணத்திலும் விளக்கம் எழுதிருக்கான். அதை நான் ஒரு வாங்கி படிச்சேன். கருட புராணத்தை வாங்கி படிச்சேன். இப்ப அந்த புக் என்கிட்ட இருக்கு. கருட புராணம் சொல்லப்பட்டது எதுவுமே கிடையாதுங்க அதுல. அவனுக்கு தகுந்த மாதிரி அவன் அரசியலுக்கு தகுந்த மாதிரி இது வச்சுக்கிறான். அதை வாங்கி நம்ம பக்தர்கள் தெரியாம படிக்கிறாங்க. படிச்சுட்டு இதுதான் உண்மை. அதே மாதிரி ஸ்ரீமத் பகவத்கீதையை எழுதியிருக்கான், பொருள் உரை எழுதியிருக்காரு அந்த ஆள். அது எடுத்து படிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே இதே கிடையாது. எல்லாமே அந்த அந்த நாத்திக வார்த்தைகள் தான் அதுல இருக்கு. கம்ப்ளீட்டா நாத்திக வார்த்தைகள். ஒரு பிராமணனா பிறந்தவன் ஒரு நிறைய அரசியல் தொடர்புல இருந்துகிட்டு கோடி கோடியா லட்ச கோடியா சம்பாதிச்சவன் கடைசியில என்ன ஆகுறான், இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதுறாரு. ஒருத்தர் அவருக்கு தகுந்த மாதிரி அவர் எழுதிக்கிறார். அதை வாங்கி நாம படிக்கிறோம். ஏன்னா போன 2-3 வைகுண்ட ஏகாதசி முன்னாடி இதே பார்த்தசாரதி கோயில்ல சென்னையில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தொலைக்காட்சி நம்ம தமிழகத்துல பெரிய தொலைக்காட்சி அது. அந்த தொலைக்காட்சி அந்த நிறுவனத்தினர் என்ன பண்ணிருக்காரு, அந்த அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதைய லட்சக்கணக்கான பகவத்கீதைய அங்க எல்லாருக்கும் தானமா கொடுத்தாங்க. அந்த பகவத்கீதைய வாங்கி மக்கள் பாக்குறாங்க. ஒரு திராவிட அதாவது ஒரு நாத்திகவாசி எழுதுற புக் அது. அந்த புக்கை வாங்கி நம்ம மக்கள் வாங்கி அதுவும் கோவில் வாசல்ல கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி எடுத்துன்னு போறாங்க. அந்த புக்கை நாங்க வாங்கி படிக்கிறோம். பாத்தீங்கன்னா எல்லாம் உல்டாவா இருக்கு. கம்ப்ளீட் உல்டா. நாத்திகம் தான் சம்பந்தம் தான் உள்ள இருக்கு. எல்லாமே அது கம்ப்ளீட்டா இருக்கு. அதை வாங்கி நம்ம தெரியாம படிக்கிறோம். நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதைய புக்கு ஸ்ரீல பிரபுபாதா எழுதின புக்கு, ஸ்ரீ சம்பத் ஆச்சாரி நம்மளுடைய ஆச்சாரியர் எழுதின புக்கு, உத்தர சம்பத்தார் எழுதின பகவத்கீதை புக்கு, அதாவது சனத்குமார் எழுதின புக்கு யாருமே படிக்க மாட்டாங்க. அவன் புக்கை வாங்கி படிச்சுன்னு போறாங்க. எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா அது மாதிரி படிக்கவே கூடாது. அந்த எது சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டதோ அது பிரகாரம் தான் நாம் நடக்கணும். இந்த 4 விதமான பிரிவுகள் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய அதாவது ஸ்ரீ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம். இந்த ஆச்சாரிகள் எழுதின புக்கை மட்டும்தான் நம்ம படிக்கணும். வேற புக்குங்களை படிச்சோம்னா இப்படித்தான் நம்ம தப்பா பேசணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இது அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இது கண்டினியூ பண்ணிக்கலாம் மாதாஜி. வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிங்க மாதா. எனினும் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் அதுல இருந்து தானே பிரபுஜி? அதுல இருந்து மாதாஜி இங்க அதாவது கீழே லாஸ்ட் பெறல ஒரு ஞானி நிலைக்கு உயர்வு பெறுவது ஒருவனால் கடவுளை வழிபடாது. ஒரு ஞானியின் நிலைக்கு உயர்வு பெறாது ஒருவனால் முழு முதற் கடவுளை வழிபடுவதில்
உறுதியுடையவனாக இருக்க முடியாது. மதியற்றவர்களும் மாயையின் கவர்ச்சியால் பக்தியை பறி கொடுத்தவர்களும் இயற்கை இயற்கை குணங்களின் பாதிப்பினால் பல்வேறு தேவர்களிடத்து பற்றுடையவர்களாக இருக்கின்றனர். தான் இந்த உடல் அல்ல, ஜீவாத்மா என்பதை நன்கறிந்தவனே ஞானியாவான். தான் ஜீவாத்மாவென்றும் கிருஷ்ணர் பரமாத்மாவென்றும் அவன் உணர்ந்து கொள்ளும் காரணத்தினால் தனது நெருங்கிய தொடர்பு கிருஷ்ணருடன் இருக்க வேண்டுமேயன்றி இந்த உடலுடன் இருக்கக்கூடாது என்றறிந்தவன் ஆகிறான். துயரப்படுபவோரும் பொருள் வேண்டுவோரும் உலகியற் கருத்துடைய வாழ்க்கையிலேயே இருக்கின்றனர். ஏனென்றால் அவர்களிருவரும் உடலுடன் உற்றடையோர் ஆவர். அறிவுப்பசி உடையவன் துயரப்படுவோருக்கும் பொருள் வேண்டுவோனுக்கும் சிறிது மேலானவன் ஆவான். ஆயினும் அவன் இப்போதும் உலகியல் நிலையிலேயே இருக்கின்றான். ஆனால் கிருஷ்ணரை நாடும் ஞானியோ தான் ஜீவாத்மா அல்லது பிரம்மம் என்றும் நன்கறிந்தவன் ஆவான். தாழ்ந்ததும் முடிவுடையதுமான ஜீவாத்மா தன்னை எப்போதும் முடிவற்றதும் பரமாத்மாவுமாக கிருஷ்ணருடன் இணைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவன் நன்கறிவான். இதுவே கிருஷ்ணருடன் ஞானிக்கு உள்ள உறவாகும். உடற்கருத்துடைய வாழ்வில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவனே தூய பக்தி தொண்டிற்கு தகுதியுடையவனாவான் என்பது உறுதி. இது பகவத்கீதையிலும் பிரம்மத்தை உணர்ந்து உலகியற் கவலைகளிலிருந்து விடுபட்டு விடுபட்டு அனைத்து உயிர்களையும் சமமாக காணக்கூடியவனே பக்தி தொண்டு செய்வதற்கு தகுதியுடையவன் ஆவான் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. முன்னரே குறிப்பிடப்பட்டுள்ளது போல் மூவகை இன்பங்கள், உலக இன்பம், ஆன்மீக இன்பம், பக்தி இன்பம் என்று இருக்கின்றது. பக்தி தொண்டும் அதை செய்வதால் வரும் இன்பமும் ஒருவன் மண்ணாசையின் பாதிப்பிற்குள்ளாகி இருக்கும் வரை சாத்தியமன்று. உலக இன்பத்திற்கான ஆசை அல்லது பரம்பொருளுடன் ஒன்று கலப்பது என்னும் ஆசை எல்லாம் உலகியற் கருத்துக்களாகவே கருதப்படுகின்றன. முழு முதற் கடவுளுடன் கொள்ளும் தொடர்பினால் பெரும் ஆன்மீக இன்பத்தையும் அன்பு பரிமாற்றங்களையும் அருவவாதிகளால் போற்ற முடியாத காரணத்தால் பகவானுடன் ஒன்று கலப்பது அவர்களது இறுதி லட்சியமாக இருக்கின்றது. அவர்களின் இக்கருத்து உலகியற் கருத்தின் ஒரு நீட்டித்த நிலையாகும். உலகில் ஒவ்வொருவரும் தங்கள் சக மனிதர்கள் அல்லது அண்டை அயலார்கள் மத்தியில் தலைவனாக வர வேண்டும் என்று முயற்சிக்கின்றனர். உலகியற் கருத்துடைய வாழ்வில் தங்கள் இனத்திலோ சமுதாயத்திலோ அல்லது தேசத்திலோ ஒவ்வொருவரும் மற்றவரை விட பெரியவனாக வேண்டும் என்று போட்டி போடுகின்றனர். இவ்வாறு பெரியவனாகும் எண்ணம் எல்லையற்ற நிலையில் விரிவடைந்து அதனாலேயே ஒருவன் உண்மையில் பெரியவற்றுள் எல்லாம் பெரிதானவராக விளங்கும் பரமபுருஷ பகவானுடன் ஒன்று கலக்க வேண்டும் என்று விரும்புகிறான். சிறிதளவு வளர்ச்சி பெற்றதாயினும் கூட இதுவும் உலகியற் கருத்தே ஆகும். எனினும் ஒருவனது உண்மை நிலை பற்றிய முழு அறிவே நிறைவான ஆன்மீக கருத்துடைய வாழ்வாகும். அதில் ஒருவன் பகவானுடைய உன்னத அன்பு தொண்டில் தன்னை இணைத்துக் கொள்வதை போதுமான அளவு அறிந்து கொள்கிறான். ஒருவன் தான் முடிவுடையவன் என்றும் பகவான் முடிவற்றவர் என்றும் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் என்னதான் ஆசைப்பட்ட போதிலும் பகவானுடன் ஒன்று கலப்பது என்பது உண்மையில் சாத்தியமற்றதாகும். இது அரிதிலும் அரிதாகும். ஆகையால் ஆன்மீக உணர்விலோ பௌதீக உணர்விலோ மேலும் மேலும் முக்கியத்துவம் பெறுவதன் மூலம் எவனொருவன் தனது புலன்களை திருப்திப்படுத்தும் ஆசையுடையவனாக இருக்கின்றானோ அவனால் பக்தி தொண்டின் இனிய சுவையை உண்மையில் அனுபவித்து மகிழ முடியாது. அதனால் தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இப்புத்தி பௌத்திகம் மற்றும் முக்தி ஆன்மீகம் ஆசைகளை மந்திரவாதியின் சூனிய வித்தையின் பாதிப்புடையவை என்று ஒப்பிட்டு செய்கிறார். இந்த இரண்டிலும் ஒருவன் துன்பமே அனுபவிக்கிறான். புத்தி என்றால் உலகியல் இன்பம் துய்த்தல் என்று பொருளாகும். முக்தி என்றால் உலக இடர்களில் இருந்து விடுபட்டு
பகவானுடன் ஒன்று கலத்தல். இவ்வாசைகள் பேய் பிசாசுகள் வாசம் செய்யும் இடத்தோடு ஒப்பிடப்படுகின்றது. ஏனென்றால் பௌதீகம் இன்பம் துய்த்தல் அல்லது பரம்பொருளோடு ஒன்று கலத்தல் என்பவற்றிற்கான ஆசைகள் இருந்து கொண்டே இருந்தால் பக்தி தொண்டின் உண்மையான உன்னத சுவையை ஒருவனால் சுவைத்து மகிழ முடியாது. ஒரு தூய பக்தன் முக்தியை பற்றி கவலைப்படுவதில்லை. பகவான் சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரிடம் வேண்டுகிறார், போற்றுதற்குரிய நந்தரின் மைந்தனே, பல அடியவர்களின் வடிவிலோ, அளவற்ற செல்வத்தின் வடிவிலோ, அழகிய மனைவியின் வடிவிலோ வரும் எந்த ஒரு விடுதலையும் வேண்டேன். ஒன்றன் பின் ஒன்றாக நான் இப்புவியில் பல முறை பிறக்கலாம். ஆனால் நான் வேண்டுவதெல்லாம் உம்மீது நான் கொண்டிருக்கும் பக்தி எப்போதும் மாறாதிருக்க வேண்டும் என்பதுவே. ஒரு தூய பக்தனின் கவனம் மிக அதிகமாக பகவானின் லீலைகள், நாமம், குணங்கள், வடிவம் போன்றவற்றை போற்றி புகழ்வதில் ஈர்க்கப்பட்டது என்றால் அப்பக்தன் முக்தியை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஸ்ரீல பில்வமங்கல தாகூர் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, நான் உனது பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நீர் எங்கும் இருக்கின்றீர் என்பதை என்னால் மிக எளிதாக உணர முடிகிறது. முக்தியை பொறுத்தமட்டில் அது குவித்த கரங்களுடன் எனது வீட்டு வாயிலில் எனக்கு ஏவல் செய்ய காத்து கொண்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன் என்று. ஆகையால் தூய பக்தர்களுக்கு முக்தியும் ஆன்மீக வீடு பேரும் மிக முக்கியமானவை என்று. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 31வது ஸ்லோகத்தில் கபிலதேவர் தனது அன்னை தேவகூதிக்கு பின்வரும் உபதேசம் செய்கிறார். அன்பிற்குரிய அன்னையே, எனது தூய பக்தர்கள் எனது பல்வேறு வடிவங்கள், எனது முக எழில், புத்துணர்ச்சி அளிக்கும் எனது உடல் அமைப்பு போன்றவற்றை காண்பதனால் ஆனந்தம் அடைகின்றனர். எனது சிரிப்பு, லீலைகளும் பார்வைகளும் அவர்களுக்கு எழில் மிக்கவையாக தோன்றுகின்றன. அதனால் அவர்களின் மனங்கள் எப்போதும் எனது நினைவில் ஆழ்கின்றன. அவர்களின் வாழ்க்கை முற்றிலும் எனக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது. இவ்வாறாக மனிதர்கள் எந்த வகையான முக்தியோ அல்லது எந்த வகையான உலக இன்பமோ வேண்டுவதில்லை. இருந்தும் நான் அவர்களுக்கு எனது பரம மண்டலத்தில் எனது துணைவர்களுடன் வாழ ஓர் இடம் அளிக்கிறேன். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த சான்றானது தூய பக்தர்கள் முழுமுதற் கடவுளுடன் தொடர்பு கொள்ளும் நிலைக்கு உயர்த்தப்படுகின்றனர் என்று அவர்களுக்கு உறுதி அளிக்கிறது. இது குறித்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் எழில் அல்லது அவர் தொண்டினால் ஈர்க்கப்பட்டு அந்த ஈர்ப்பின் மூலம் அவனது இதயம் எப்போதும் உன்னத ஆனந்தத்தில் நிரம்பி இருந்ததென்றால், அர்வவாதிகள் மிகவும் முக்கியமானதாக கருதும் முக்தியின் மீது இயற்கையிலேயே அவர்களுக்கு நாட்டமின்றி போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். அதே நூலில் 3ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 15இல் இதே கருத்து வலியுறுத்தப்படுகிறது. இதில் உத்தவர் பகவான் கிருஷ்ணரிடம் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, உனது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு பேற்றிலிருந்து பெரும் பயன் எதுவும் இல்லை. இத்தனைக்கும் இவற்றிலிருந்து உண்டாகும் இன்பம் மிக எளிதில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதே ஆகும். இது போன்று வசதி வாய்ப்புகள் இருந்தும் எம்பெருமானே, அவற்றின் பயன்களின் மீது நான் ஒருபோதும் ஆசை வைத்ததில்லை. எனது ஒரே வழிபாடு யாதெனில், உனது தாமரை திருவடிகளின் மீது நான் மாறா நம்பிக்கையும் பக்தியும் உடையவனாக இருத்தல் வேண்டும் என்பதுவே என்று. இதே கருத்து அந்நூலின் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் வலியுறுத்தப்படுகிறது. அதில் கபிலதேவர் தனது அன்னைக்கு உபதேசிக்கிறார், அன்பிற்குரிய அன்னையே, எனது தாமரை திருவடிகளுக்கு செய்யும் தொண்டினால் எப்போதும் தங்கள் இதயம் நிரப்பப்பட்டு எனது திருப்திக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் பக்தர்கள், அதிலும்
குறிப்பாக எனது குணங்கள், லீலைகள், வடிவம் போன்றவற்றை அறிந்து கொள்வதற்காக ஒன்றாக கூடும் அந்த நற்பேறு பெற்ற பக்தர்கள் கூட்டமாக என்னை போற்றி பாடி அதிலிருந்து உண்டாகும் உன்னத இன்பத்தை அனுபவிக்கின்றனர். அப்படிப்பட்ட பக்தர்கள் ஒருபோதும் என்னுடன் ஒன்று கலக்க விரும்புவதில்லை. எனது பரம மண்டலத்தில் நான் வசிப்பதைப் போன்ற பதவியும், என்னிடம் உள்ளதைப் போன்ற செல்வமும், என்னை போன்ற அங்க அவயங்களைப் பெற்று என்னிடம் தனி தனிப்பட்ட தொடர்பு கொள்ளும் நிலையையும் அவர்களுக்கு அளித்தாலும் அவர்கள் அவற்றை மறுத்தளிக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபடுவதிலேயே பரம திருப்தி, முழு நிறைவு அடைகின்றனர். அப்படிப்பட்டவர்களிடம் என்னோடு ஒன்று கலத்தலை பற்றி கூற என்ன இருக்கிறது? ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 9வது அத்தியாயம் 10வது ஸ்லோகத்தில் துருவ மன்னர் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, தூய பக்தர்களால் உனது தாமரை திருவடிகளை தியானிப்பதால் உண்டாகும் உன்னத இன்பத்தை ஆத்ம உணர்வின் மூலம் அருவவாதிகள் பெறும் உன்னத இன்பம் நெருங்கக்கூட முடியாது. ஆகையால் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்பும் நன்மையாளர்கள் எவ்வாறு உம்மை அறிந்து கொள்ள முடியும்? பக்தர்கள் அனுபவிக்கும் இன்பத்தை போன்றதே தாங்கள் அனுபவிக்கும் இன்பமும் என்று எவ்வாறு அவர்களால் கூற முடியும்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா இதை படிச்சோம். அதாவது பாத்தீங்கன்னா இதை என்ன தெளிவா சொல்றதுன்னா, சொர்க்கம் போறவங்களை பத்தி கூட இங்க ரொம்ப சொல்லப்பட்டது. சொர்க்கம் போறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன மாதிரி நிலையில இருப்பாங்க? சொர்க்கம் போறவங்களை பத்தி யார சொல்ல முடியுமா? டக்குன்னு சொல்லுங்க, டைம் இல்ல. சொர்க்கம் போறாங்க அந்த பக்தர்கள் எப்படிப்பட்ட பக்தர்கள்? இப்ப கடைசியா படிச்சோம். அவங்க வந்து பிரபுஜி அவங்கதான் அந்த இது மாயாவாதிகள் சொல்றாங்களா பிரபுஜி? சொர்க்கம் போறவங்க வந்து மாயாவதி இல்ல மாதாஜி. ஹரே அதாவது கிருஷ்ணா. மாயா தத்துவத்துல மாட்டின்னு இருக்காங்க. நம்ம அதான் அது படிச்சோம் நம்ம இல்லைங்களா? லாஸ்ட் டைம் படிச்சு அதான் சொர்க்கம் போறவங்க வந்து பாத்தீங்கன்னா பௌதிகவாதிகள் தான். சொர்க்கம் போறவங்க பௌதிகவாதி தான். அதுலயே பௌதிகவாதிகளாக மேன்மை அடைஞ்ச பௌதிகவாதிகள், அதாவது பிராமண குவாலிட்டி, அதாவது சத்துவ குணம், அந்த குணத்துல உள்ளவங்க தான் சொர்க்கம் போவாங்க. அதான் பகவான் இந்த கடைசியில சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு. சொர்க்கத்துக்கு போறவங்க வந்து நன்மை செஞ்சவங்க தான் இருப்பாங்க, புண்ணிய காரியங்கள் செய்வாங்க. ஏன்னா அந்த புண்ணிய காரியத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து தான் என்ற அகந்தியோட தான் இருப்பாங்க. அதனால சத்துவ குணத்திலே இருக்கிறாங்க. ரசோ குணத்துல வரும்போது பாத்தீங்கன்னா அதான் படிச்சோம் இல்லையா? ரொம்ப அழகா படிச்சோம் இல்லையா? அதுதான். அதே வந்து பகவானுடைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா துயரற்றோர் எப்படி இருப்பாங்க பாத்தீங்கன்னா, இதை பத்தியும் கவலைப்படாம எனக்கு வந்து இந்த லோகம் தான் வேணும், எனக்கு நரக லோகம் தான் வேணும், எனக்கு பகவான் லோகம் தான் வேணும், நான் உயர் லோகம் தான் போகணும்னு பகவான் கிட்ட வேண்டவே மாட்டாங்க. அந்த வேண்டாம இருந்தாலும் கூட அந்த செயலை செய்ய மாட்டாங்க. அனன்ய பக்தர்கள். அனன்ய பக்தர்கள் சொல்லுவாங்க, உங்க லோகமோ அதல பாதாளமோ எங்க ஒன்னாலும் என்ன படைச்சிங்க பகவானே, ஆனா எனக்கு தேவை உன்னுடைய அறிநாமம், உன்னுடைய உணர்வோட நான் இருக்கணும்ன்றதுதான் அந்த பக்தி கொடுப்பான். அவன் தான் அனன்ய பக்தின்னு சொல்லப்படுது. ஆனா நாம இந்த மாதிரி பக்தி நம்ம சத்துவகுணத்துல இருக்கணும்னு நினைக்கிறோம் வந்து, இப்ப நாம எல்லாமே வந்து கர்மிகள் தான் இருக்கோம். நம்ம குடும்பம் இருக்கு இல்லைங்களா? நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்ம கர்மிகள் தான். ஆனாலும் இந்த நிலை அடையறதுக்கே பகவானுடைய அருள் இருந்தாதான் நமக்கு நடக்கும். ஏன்னா போன பிறவியில நாம வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல புண்ணிய காரியங்கள் பண்றதுனாலதான் நாம இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை நம்ம படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், உபநேசங்கள்லாம் படிக்கிறோம். இப்ப அடுத்த பிறவி நம்ம மனிதனாக பிறந்தா கூட நமக்கு வந்து ஒரு நல்ல குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்தோடையும் நம்மளை கண்டிப்பாக பிறக்க வைப்பார்ன்றது 6வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா அஷ்டாங்க யோகத்துல பகவான் சொல்லியிருக்காரு. இது கருட புராணத்திலயும் சொல்லப்பட்டிருக்கு, பத்ம புராணத்திலும் நிறைய உதாரணம் கொடுக்கலாம் இது. அப்போ நாம இதெல்லாம் வந்து நம்ம வீழ்ச்சியடையக்கூடிய செயலே கிடையாது. நாம கர்மியா இருந்தா கூட சரி, ஆனா அடுத்த பிறவி பிறந்த இடத்துல இருந்தே நாம ஆரம்பிப்போம். இப்ப நாம எப்ப ஆரம்பிச்சிருக்கோம்? ஒரு 50 வயசு பிறகு, ஒரு 40 வயசு பிறகு, ஒரு 80 வயசு பிறகு. சில பேரு அப்படியே ஒரு கொஞ்ச நாளாவே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முதிர்ச்சி அடைகிற டைம் வரும்போது நல்ல பக்தி கொடுப்பாங்க. ஒரு முதிர்ச்சி அடைகிற டைம்ல வந்து ஒரு பக்தி கொடுப்பாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, இந்த கிளாஸ்ல இருக்கேன் இப்ப நான் முடிச்ச உடனே கூப்பிடுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த மாதிரி வந்து அந்த அந்த முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறவில முக்தி கிடைக்குதோ இல்லையோ, அடுத்த பிறவி கண்டிப்பாக அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அந்த வழியை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இல்லைங்களா? சோ இதோட நம்ம இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். இங்க கோவில்ல வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அப்புறம் பேசுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோட அடுத்த வாரம் இதை 4வது அத்தியாயத்துல நாம தொடங்குவோம்.
हरे कृष्णा। वांछे कल्पतराय कृपदेव सपहनानां भावनीय वैष्णव नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम तत्सत। हरे कृष्णा। டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.